come to meditate his word this evening as we come to spend time at his feet this evening. What a wonderful savior we have. The word that he has given us is filled with promises. The word that he has given unto us, that is his spoken word, that is his rhema word. As we study the word, as we worship him, as we pray to him, you will fill us with his presence. Not only that, he speaks to us. Shall we ask the Lord? Speak to me, Lord. Speak to me, Lord. I'm all ears. I am here to hear your voice. Shall we sing that song? Speak, Lord. Pesum Katharine. Jabam Seyum Bodhu. Andava Piriya Maradai. Ipo Kattum Seyya Ayatam. Andava Manadai Ippo Kattum Seyya Ayatam Pesum Yesuve Neer Pesum Raja Pesum Umudaiya Kuralai Ketka Vaanchiyodu Vandirukkom Umudaiya Sathathai Ketkumbadiyaga Naangal Ummudaiya Aadugal Appa We are the sheep of your pasture. You are the good shepherd. We have to hear your voice. We need to listen to your voice. We are longing to hear your voice. Lord, speak to us. Speak to us. Speak to us. We are not perfect. But we are your sheep. We love you. Oh, shall we ask the Lord? Speak to me, Lord. Speak to my family members. Speak to my children. Speak to every one of us, Lord. Because your voice is what we desire. Your voice satisfies us. Your voice fulfills our longing. Speak to us. Fill us with your presence, Lord. Oh, we love you, Lord. Shall we sing one more time? Let's close our eyes. Lift our hands. With a humble heart. Let's ask him. Thank you, Jesus. Andava piriya manadai ippo kattum seyya aayatham. Thank you, Jesus. Nandri Yesuve. We are so eager. We are so anxious. We love your presence. Speak to us, Lord. We give you all the glory. In Jesus' name we pray. Amen. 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 Hallelujah. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Praise the Lord. So happy to connect with you in the middle of the week. Oh, we can keep meditating His word every day. Hallelujah. Hallelujah. What a joy it would be when we go to heaven. Non-stop worship. Non-stop admiring Him. Hallelujah. Hallelujah. But on this earth, let's do our very best to sit at His feet whenever possible.
கர்த்தருடைய பாதத்திலே அமர்வதற்கு மிக சிறப்பதை செய்வோம். Today, இன்றைக்கும் we are still meditating on heroes of faith. விசுவாச வீரர்களை தான் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். As we all be know the opening verse. எல்லாருக்கும் திருவுகோல் வசனம் தெரியும். Hebrews 11:1. எபிரேயர் 11:1. Now faith is the substance of things hoped for and the evidence of things not seen. இப்பொழுதும் விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. Amen. Amen. 1 John 5:4 says. 1 யோவான் 5:4 சொல்கிறது. Faith is the victory that overcomes the world. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாம். Romans 10:17 says. ரோமர் 10:17 சொல்கிறது. Faith comes by hearing and by hearing the word of God. விசுவாசம் கேள்வினாலே வரும், தேவனுடைய வசனத்தை கேட்கிறதுனாலே வருமா? In the beginning of the series. இந்த தொடரின் ஆரம்பத்தில். During the introduction. அறிமுகத்தின் போது. We said faith is something that we cannot see. விசுவாசத்தை பார்க்க முடியாத ஒன்று என்று கவனித்தோம். But faith is manifest by the words we speak. ஆனால் நாம் பேசுகிற வார்த்தைகளின் மூலம் விசுவாசம் வெளிப்படுகிறது என்பதை அறிந்தோம். So the first character that we have been meditating. ஆகவே நாம் தியானிக்கிற முதல் கதாபாத்திரம் is David. தாவீது தான். From 1 Samuel chapter 17. 1 சாமுவேல் 17 அதிகாரத்தின் அடிப்படையில் தியானிக்கிறோம். We saw the different conversations that has been happening in this chapter. இந்த அதிகாரம் முழுவதும் நடக்கக்கூடிய பல்வேறு சம்பாஷணங்களின் உரையாடல்களை தியானிக்கிறோம். And what did David do? தாவீது அதற்கு என்ன பிரதிபலித்தார்? First we saw dreadful words. முதலாவது திகில்பிடிக்க வைக்கும் வார்த்தைகளை கேட்டோம். Then we saw a conversation with disapproval words. அடுத்து ஒப்புதல் அளிக்க மறுக்கிற வார்த்தைகளின் சம்பாஷணைகள். Then we saw a conversation with doubtful words. அடுத்ததாக சந்தேகம் நிறைந்த வார்த்தைகளின் சம்பாஷணையை கேட்டோம். Today, இன்றைக்கும் let's read verse 42 of 1 Samuel chapter 17. 1 சாமுவேல் 17 அதிகாரத்தின் 42 வசனத்தை படிப்போம். It says and when the Philistine looked about and saw David. வசனம் சொல்கிறது பெலிஸ்தியன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு. And my Bible version says. என்னுடைய வேதாகமம் மொழிபெயர்ப்பு சொல்கிறது. The Philistine disdained David. அந்த பெலிஸ்தியன் தாவீதை அசட்டை பண்ணினான். So I want to call today is a conversation where David has to face was disdainful words. அசட்டை பண்ணுகிற வார்த்தைகளின் உரையாடலை தாவீது கேட்க வேண்டியதா இருந்தது என்பே. Or debilitating words. இல்லாவிட்டால் அவரை மட்டம் தட்டுகிற வார்த்தைகள். Something that will belittle David. தாவீதை இழிவாய் தரம் குறைக்கக்கூடிய ஏதோ ஒரு வார்த்தை. And the person who is doing that. அதை செய்கிறது யார் என்றால். Is mentioned in this passage as he is a giant. இந்த பகுதியில் ஒரு ராட்சதன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. In our life, நம்முடைய வாழ்விலும் we face giants. ராட்சதனை நாம் சந்திக்கிறோம் தான். Either you're facing a giant today. ஒன்று இன்றைக்கு நீங்கள் ஒரு ராட்சதனை சந்திக்க வேண்டும். Or maybe you would have faced a giant in the past. இல்லாவிட்டால் கடந்த காலத்தில் ராட்சதனை சந்தித்திருப்பீர்கள். Or you might be facing some giants in the future. இல்லாவிட்டால் இனிவரும் எதிர்காலத்தில் ஏதாவது ராட்சதனை நீங்கள் சந்திக்க கூடும். Because in the Bible it says. வேதாகமம் இப்படி சொல்கிறது. Jesus himself said. இயேசுவானவர் தாமே சொன்னார். You will have tribulation in the world. இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. But be of good cheer. ஆயிலும் திடன் கொள்ளுங்கள். For I have overcome the world. நான் உலகத்தை ஜெயித்தேன். Hallelujah. Hallelujah. He has overcome the world. அவர் உலகத்தை ஜெயித்திருக்கிறார். So we have to be of good cheer. ஆகவே நாம் திடன் கொள்ள வேண்டும். Hallelujah. Hallelujah. So before we proceed into understanding this conversation. இந்த சம்பாஷணையின் முழுவதையும் அறிந்து கொள்வதற்கு தொடரும் முன்பதாக I want to share a few things. சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். In this world. இந்த உலகத்திலே we are like sheep. நாம் ஆடுகளை போல இருக்கிறோம். He is of a good shepherd. அவர் நம்முடைய நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். Do you know what? உங்களுக்கு ஒன்னு தெரியுங்களா? There are some wolves among the sheep. ஆடுகளுக்குள்ளே சில ஓநாய்களும் தெரியும். These wolves will come to hurt the sheep. இந்த ஓநாய்கள் ஆடுகளை காயப்படுத்த வரும். As a sheep, ஒரு ஆடாக, as we have been meditating the scriptures and trying to become more like Jesus, வேத வாக்கியங்களை தியானித்து அதிகமாக இயேசுவை போல மாறன முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கும் பாதையில், we have been going stronger in our faith. நம்முடைய விசுவாசத்தில் வலிமை அடைந்து கொண்டிருக்கிறோம். But in reality, ஆனால் யதார்த்தமான வாழ்வில், there might be people in the world, உலகத்தில் சிலர் இருக்கக்கூடும், who will come and speak to us with disdainful words. அசட்டை பண்ணுகிற வார்த்தைகளை நம்மிடத்தில் வந்து பேசுவார்கள். They will try to come and speak hurtful words. காயப்படுத்துகிற வார்த்தைகள் வந்து நம்மோடு பேசுவார்கள். And they find some kind of a satisfaction in doing that. நம்மை மட்டம் தட்டுகிறதிலே அவர்களுக்கு ஒரு திருப்தி உண்டு. They come with like a razor sharp edge and then they try to hurt us. எப்படியாவது தீட்டப்பட்ட கூர்மையான கத்தியை போல வந்து நம்மை குத்தி காயப்படுத்துவார்கள். Why do I say like a razor sharp knife? ஏன்
கூர்மையாக்கப்பட்ட ஒரு கத்தி என்று நான் சொல்கிறேன். If you have men in your house, உங்கள் வீட்டிலே ஆண்கள் இருப்பார்கள் என்று சொன்னால், when they go and shave, அவர்கள் போய் முக சவரம் செய்யும் பொழுது, they use a razor knife. அவர்கள் சவரகன் கூர்மையான கத்தியை பயன்படுத்துவார்கள். And while they are shaving, ஏன் முக சவரம் செய்கிறார்கள் என்றால், while they are shaving, அவர்கள் முக சவரம் செய்யும் போது, sometimes the knife might razor might cut their skin. சில நேரங்களிலே அந்த சவரக கத்தி அவருடைய தோலை வெட்டிவிடக்கூடும். It might start bleeding. உடனே ரத்தம் வடியும். But they won't know that. ஆனா உங்களுக்கு தெரியாது. They won't feel it. அதை உணரவும் மாட்டார்கள். Later when they go and wash their face, பிற்பாடு போய் முகம் கழுவும் போதுதான் தெரியும். They will see the blood. அதிலே ரத்தம் வடிகிறதை பார்ப்பார்கள். So sometimes, சில வேளைகளிலே, the people around us, நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள், they will come to speak to us with such sharp words. அவ்வளவு கூர்மையான வார்த்தைகளை வந்து நம்மோடு கூட குத்தி காயப்படுத்த வருவார்கள். Especially for women, அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு, they will come and talk about how they look. அவங்க எப்படி இருக்கிறார்கள் என்று தோற்றத்தை குறித்து அசட்டையாய் பேசுவார்கள். If someone has gained weight, யாராவது கொஞ்சம் உடல் எடை போட்டு விட்டால் போதும். If they go for a function, ஏதாவது ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு போகும்போது, there might be some wolves, அங்கே ஏதாவது ஒரு ஓனா இருக்கும். They will come directly to that person, நேரடியாக அவர்களிடத்தில் தான் வந்து, they won't even ask how are you doing, எப்படி இருக்கீங்கன்னு கூட கேட்க மாட்டாங்க. Oh, you have gained weight, என்னங்க இவ்வளவு எடை போட்டீங்கன்னு கேட்பா. For example, உதாரணத்திற்கு, if someone is waiting to get married, யாராவது திருமணம் செய்ய காத்திருக்கிறன்னு வைத்துக் கொள்வோம். They go out for a family function, அவர்கள் குடும்ப விழாவுக்கு போகிறார்கள். Even instead of asking how you are doing, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்பதற்கு பதிலாக, they will directly come, நேரடியாக வந்து, and they will ask, when are you going to get married, எப்போ உனக்கு திருமணமாக போறதுன்னு கேட்பாங்க. Same for men also, ஆண்களுக்கும் கூட அப்படித்தான். The sensitive things that hurt men, ஆண்களை புண்படுத்தக்கூடிய நுட்பமான காரியம் என்னவென்றால், maybe it can be their work, அது அவருடைய வேலையா இருக்கலாம், or buying a house, அல்லது ஒரு வீடு வாங்குவதற்கடுத்த காரியம், their financial status, அவருடைய பண அந்தஸ்து, if somebody has lost their job, யாராவது வேலை இழந்திருந்தால், some people will try to come and hurt them by asking such questions. அதை சம்பந்தப்பட்ட கேள்வியை கேட்டு சிலர் குத்தி காயப்படுத்த முயல்வார்கள். Have you seen such people in your life? உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்டவங்களை சந்திச்சிருக்கீங்களா? There are many people around us. அப்படிப்பட்ட அநேகர் நம்மை சுற்றிலும் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். They intentionally want to come and hurt the people of God. வேண்டுமென்றே வந்து தேவ ஜனங்களை காயப்படுத்துவதுதான் அவர்கள் நோக்கம். You might be praying for something for a long time. நீண்ட காலம் ஒரு காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். Maybe you're praying for a baby. ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். Or you're trying to pray for your business. இல்லாவிட்டால் உங்கள் தொழில் வியாபார சோபிக்க நீங்கள் ஜெபிக்கலாம். You're praying to buy a new vehicle. ஒரு புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். You're praying for a visa. ஒரு விசா கடவு சீட்டுக்காக ஜெபிக்கிறீர்கள். You might be praying so hard. நீங்கள் கடினமாய் ஜெபிக்கலாம். You might be filled with faith, விசுவாசம் நிறைந்திருப்பீர்கள். You might be waiting for the Lord's day of miracle. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்யும் நாளை ஆவலோடு காண காத்திருக்கிறீர்கள். Your faith is increasing day by day. நாள்தோறும் உங்கள் விசுவாசம் பெருகிக்கொண்டே இருக்கிறது. But when you go out, ஆனா நீங்க வெளியில போகும்போது, into this world, உலகத்துக்குள் தலை காட்டுகையில், there will be some kind of wolves. அங்கே சில ஓநாய்கள் இருக்கும். They'll come and target you. வந்து உங்களை தான் குறி வைக்கும். And after asking you that question, அந்த கேள்வியை உங்களிடத்தில் கேட்ட பின்பு, they feel so much of joy. அவங்களுக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். You might smile at them. அவங்கள பார்த்து நீங்க அப்போதைக்கு புன்னகைக்கலாம். Have you seen some people? சிலர பார்த்திருக்கீங்களா? They will say, "Oh, I just asked jokingly." நான் சும்மா வேடிக்கையா தாங்க கேட்டேன் அப்படி சொல்வாங்க. I didn't mean anything. உண்மையில நான் எதையும் அர்த்தப்படுத்தி கேட்கல. It's just fun. சும்மா வேடிக்கைக்காக தான் கேட்டேன். So you will also laugh with it. நீங்களும் அத கேட்டு சிரிப்பீங்க. But after you go home, ஆனா நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம், just like a razor knife, ஒரு சவரகம் கத்தியை போல, that has hurt you. அது உங்களை காயப்படுத்தி இருக்கு. There is some bleeding in your heart. உங்கள் இதயத்துக்குள்ளே சில காயங்கள் வடிந்து கொண்டிருக்கிறது. Emotionally you get affected. உணர்வுபூர்வமாக பாதிக்க, and slowly and gradually you'll stop coming out of your world. கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் உங்கள் உலகத்தை விட்டு வெளியே வருவதை நிறுத்திக் கொள்வீர்கள். You don't want to face anybody. யாரையும் பார்க்க விரும்ப மாட்டீங்க. You want to hide out. ஒளிந்து கொள்ள விரும்புவீர்கள். You are afraid. நீங்கள் பயப்படுவீர்கள். What are you going to do? என்ன செய்ய போறீங்க? I want to encourage you. இன்றைக்கு உங்களை தைரியப்படுத்துகிறேன். God has given you the strength. தேவன் உங்களுக்கு பலனை கொடுத்திருக்கிறார். You are the light of the world. நீங்கள் இந்த உலகத்தின் வெளிச்சம். You are not supposed to go and hide. நீங்கள் ஒளிந்து பதுங்க வேண்டியவர்கள் அல்ல. When you see those wolves, நீங்கள் அந்த ஓநாய்களை பார்க்கும்போது, how do you speak back to them? நீங்க எப்படி பதிலுக்கு அவங்கட்ட பேசணும்? What kind of response are you going to give? என்ன விதமான பதிலை கொடுக்க போகிறீர்கள்? You're going to see how David reacted. தாவீதுனுடைய பிரதிக்கிரியை பார்ப்போம். Same thing even Jesus did. இயேசுவானவரும் அதே போல் செயல்பட்டார். Because in this world, ஏன் இந்த உலகத்திலே, it is they're not the bad people. அவர்கள் மோசமானவர்கள் அல்ல. But there is a devil behind that. ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு பிசாசு ஒளிந்திருக்கிறார். This is the words we all often say. அடிக்கடி நாம் இந்த வசனத்தை சொல்கிறோம் அல்லவா? We do not war against flesh and blood. மாம்சத்தோடு
போராடும் இரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இல்லை. ஹalleluya ஹalleluya we war against principalities துரைத்தனங்களோடு யுத்தம் பண்ணுகிறோம். So my dear wonderful friends எனக்கு அருமையான அற்புத நண்பர்களே you are so precious நீங்கள் மிகவும் விலையேறப் பெற்றவர்கள். You are growing in faith நீங்கள் விசுவாசத்தில் வளர்ந்தீர்கள். You are waiting for your miracle உங்கள் அற்புதத்தை பெற காத்திருக்கிறீர்கள். God has been renewing you and changing you தேவன் உங்களை புதுப்பித்து மாற்றிக்கொண்டே வந்திருக்கிறார். Every day you are becoming more and more like Jesus ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதிகமாக இயேசுவை போல மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். But there is this area that you are afraid of ஆனால் இந்த குறிப்பிட்ட பகுதியை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்கள். If possible கூடுமானால் you can avoid such people அப்படிப்பட்டவர்களை நீங்கள் தவிர்த்து விடலாம். But ஆனால் if you have to work with such people in your workplace வேலை ஸ்தலத்தில் அப்படிப்பட்டவர்களோடு கூட சேர்ந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குமானால் there might be some kind of wolves in your neighborhood உங்களுடைய அயலகத்தில் சில ஓநாய்கள் தலை காட்டிக் கொண்டிருக்கலாம். Even in your family ஏன் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் கூட when you cannot avoid நீங்கள் தவிர்க்கவே முடியாத பட்சத்தில் how are you going to face them அவர்களை எப்படி சந்திக்க போகிறீர்கள். You are not going to run and hide நீங்கள் ஓடி ஒளிய போவதில்லை. You and I நீங்களும் நானும் we are like David நாம் தாவீதை போன்றவர்கள். Hallelujah Hallelujah do you believe that நம்புகிறீர்களா? இது God has a great purpose for you உங்களை குறித்து தேவன் பெரும் நோக்கம் வைத்திருக்கிறார். It doesn't matter what giant comes before your way எந்த ராட்சதன் உங்கள் வழியிலே வந்தாலும் சரி It doesn't matter what problem comes by your way எந்த பிரச்சனை உங்கள் வழியே குறுக்கிட்டாலும் பொருட்டல்ல. We are not going to retreat நாம் ஓய்ந்து ஒடுங்கி போவதில்லை. We are not going to hide நாம் பின்வாங்கி ஒளிவதில்லை. Because we are more than conquerors ஏ நம்முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். Hallelujah Hallelujah praise the Lord கர்த்தருக்கே துதி. Do you believe that இதை நம்புறீங்களா? God is such a good God நம் தேவன் அவ்வளவு நல்லவர். He loves you so much அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். He is going to answer your prayers உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார். Hallelujah Hallelujah so let's see how David reacts to such kind of disdainful words அப்படிப்பட்ட அசட்டை பண்ணப்படுகிற வார்த்தைகளை கேட்ட தாவீது எப்படி பிரதிபலிக்கிறார் என்று பார்ப்போம். Hallelujah Hallelujah there are few scriptures I want to read before you உங்களுக்கு முன்பாக சில வேத வசனங்களை நான் படித்து காட்ட விரும்புகிறேன். Psalm 52 52ஆம் சங்கீதம் verse number 2 இரண்டாம் வசனம் it says வசனம் சொல்கிறது your tongue devises destruction like a sharp razor working deceitfully நீ கேடுகளை செய்ய எத்தனை பண்ணுகிறாய் கபடு செய்யும் உன் நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தியை போல் இருக்கிறது. You love evil more than good. நன்மையை பார்க்கிலும் பொல்லாப்பை அதிகம் விரும்புகிறாய். It says your tongue devises destruction like a sharp razor working deceitfully. கபடு செய்யும் உன் நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தியை போல் இருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. You love evil more than good. நன்மையை பார்க்கிலும் தீமையை அதிகமாய் விரும்புகிறாய். Let me read one more scripture. இன்னும் ஒரு வசனத்தை படிக்கிறேன். Psalm 57 verse 4. 57ஆம் சங்கீதத்தின் நான்காம் வசனம். It says my soul is among lions. என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவிலே இருக்கிறது. I lie among the sons of men who are set on fire. தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். Whose teeth are spears and arrows and their tongue a sharp sword. அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமுமாய் இருக்கிறது. How many of you can relate with David with these scriptures? எத்தனை பேர் இந்த வசனங்களோடு தாவீதை ஒப்பிட முடியும்? David is speaking these scriptures. தாவீது தான் இந்த வாக்கியங்களை பேசுகிறார். How many of you say yes that is happening in my life? ஆம் இது உண்மைதான் என் வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கிறது என்று பேர் சொல்வீர்கள். That is how people talk to me. இப்படி தான் மக்கள் என்னோடு பேசுகிறார்கள். Yes David has experienced such kind of words so many times in his life. இப்படிப்பட்ட வார்த்தைகளை தாவீது தன் வாழ்க்கையில் எத்தனையோ முறை அனுபவித்து இருக்கிறார். But in when he was 17 years old. ஆயினும் அவர் 17 வயதாய் இருக்கையில் in the 17th chapter. இந்த 17ஆம் அதிகாரத்தில் he has come here with very innocent person. மிகவும் அப்பாவித்தனமாக அவர் இங்கே வந்திருக்கிறார். He is very naive. He is very innocent. அவர் மிகவும் அப்பாவி. He doesn't know how to speak deceitful words. வஞ்சகமான கபடாக எப்படி பேச வேண்டும் என்று அவருக்கு தெரியாது. What kind of words will you reply? என்ன விதமான வார்த்தைகளை அவருக்கு பதில் சொல்வீர்கள்? When people are trying to speak discouraging you and belittling you ungalai mattam thatti ilivupaduthi adheriyapadutha makkal muyarchikkumbodhu how do we respond neengal eppadi adarku pradhibalippeergal you don't have to become very tactful neengal udane migavum uktigalai kaiyanda vendi avasiyam illai you don't have to follow what the world does ulagam seigiradhu pola andha paaniyai nam pinpatra vendi avasiyam illai because in Ephesians chapter 6 erandale besiyar 6th adhigaram the lord has given us the armor of god kattarumukku devude sarvaayudha varkathai koduthirukkar shield of faith விசுவாச கேடகத்தை கையளித்திருக்கிறார். The sword of the word ஆ வார்த்தையின் பட்டயம். That is all we need. நமக்கு வேண்டியதெல்லாம் அதுதான். That is all you need. அது மட்டும்தான் உங்களுக்கு வேண்டும். Oh that is all we are going to declare. அதை மட்டும்தான் பிரகடனம் பண்ண போகிறோம். We are going to speak the word of God. தேவனுடைய வார்த்தையை பேச போகிறோம். We are going to brag about our God. நம்முடைய தேவனை குறித்து மேன்மை பாராட்டுவோம். All the miracles he has done. அவர் நமக்கு செய்த அற்புதங்களை எல்லாம் அள்ளி வீசுவோம். Over and over again. மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப. You can see David praising God. தாவீது தேவனை துதிக்கிறதை பார்க்கலாம். He has experienced the goodness of God. தேவன்
தேவனுடைய நன்மையை அனுபவித்தவர். He doesn't have to reply how the world will reply. உலகம் பதில் கொடுப்பது போல பதில் கொடுக்க வேண்டியதில்லை. He is going to reply based on his experience with God. தேவனோடு தான் கண்ட அனுபவத்தின் அடிப்படையில் பதில் கொடுக்க போகிறார். Hallelujah. Hallelujah. In verse 42 it says. 42வது வசனம் சொல்கிறது. The Philistine is looking at David and speaking disdainful words. பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து அசட்டை பண்ணுகிற வார்த்தைகளை பேசினார். In 43 it says. 43 சொல்கிறது. He is telling you think I am a dog? நான் என்ன நாய் என்று நினைத்தாயா? Because you come with me with sticks. நீ தடியோடு என்னிடத்தில் வருகிறாயே. Actually in reality. உண்மையில் பார்த்தால் யதார்த்தத்தில் David is not coming with sticks. தாவீது தடிகளோடு வரவே இல்லை. Because in the previous verses. அதற்கு முந்தைய வசனங்களிலே பார்க்கிறோம். It says he takes 5 stones. அவர் 5 கல்லுகளை எடுக்கிறார். He puts it in his shepherd's bag. தன் மேய்ப்பனுக்குரிய அடைப்பத்த பையில் போடுகிறார். He puts that in a pouch. அதை ஒரு அடைப்பன் பையிலே போடுகிறார். And then he takes the sling. பின்பு ஒரு கவணை எடுக்கிறார். There are no sticks. அங்கே தடிகள் இல்லை. So probably this Philistine, this giant was having a short sightedness. நிச்சயமாகவே இந்த ராட்சதனாகிய கோலியாத்துக்கு கிட்ட பார்வை குறைபாடு இருந்திருக்க வேண்டும். He couldn't see what David was carrying. தாவீது தன் கையில எதை கொண்டு வருகிறான் என்று அவனால் பார்க்க முடியவில்லை. But regardless. ஆனால் எது எப்படி இருந்தாலும் he is cursing David. தாவீதை தூஷித்து சபிக்கிறான். In verse 43 it says. 43 சொல்கிறது. He cursed David by his gods. தன் தேவர்களை கொண்டு அவன் தாவீதை சபித்தான். What does it mean? அப்படினா என்ன? நீ நாசமா போவாய். Has anyone cursed you? யாராவது உங்களை இப்படி சபிச்சிருக்காங்களா? Have anyone spoken ill words against you? யாராவது மிகவும் இழிவான வார்த்தைகளை உங்கள் மேல் தூவி இருக்கிறார்களா? My dear brother, my dear sister. என் அன்பு சகோதரனே சகோதரியே. You are not alone. நீங்கள் தனியா இல்லை. You are not alone. நீங்க தனியா இல்லை. You see so many people in the Bible. வேதாகமத்தில் அநேகரை பார்க்கிறோம். Even Jesus. இயேசுவானவரும் கூட. Even so many saints of God. ஏன் எத்தனையோ பரிசுத்தவான்களும் அப்படிதான். They have been cursed. சபிக்கப்பட்டதுண்டு. But that does not alter anything. ஆனால் அது அவர்களை குறித்து எதையுமே மாற்றவில்லை. That does not alter the purpose God has for them. அவர்களை குறித்து தேவன் வகுத்த நோக்கத்தை எது மாற்றவே இல்லை. In 44 it says. 44 சொல்கிறது. The Philistine looks at David and he says. பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து சொல்கிறான். Come to me my little boy. சிறு பையனே என்னிடத்தில் வா. I am going to easily kill you. நான் உன்னை எளிதாய் கொன்று. I am going to give your flesh to the birds. உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு கொடுப்பேன். And the beast of the field. காட்டு மிருகங்களுக்கும் தீனியாக்குவேன். What a great confidence he might have had. அவனுக்குள் எவ்வளவு பெரிய ஒரு தரீரம் நம்பிக்கை இருக்கிறது பாருங்கள். That should have definitely intimidated David. நிச்சயமாய் அதை கேட்ட தாவீதை இது மிரட்சியடைய செய்திருக்க வேண்டும். David is really a young man. உண்மையில் தாவீது ஒரு இளைஞன் தான். He is a giant. அவன் ஒரு ராட்சதன். The battle you are facing. நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் யுத்தம். It might be too huge for you to comprehend. நீங்கள் கிரகிக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமாய் இருக்கலாம். It definitely in the normal eyes it might be very big. நிச்சயமாகவே மாம்ச கண்களுக்கு அது மலைக்க வைக்கும் மலை போல் இருக்கலாம். But I want to tell you today. ஆனாலும் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். Just like David. You are a giant killer. நீங்கள் ராட்சதனை வீழ்த்துகிறவர்கள். You are a giant slayer. நீங்கள் ராட்சதனை கொலை செய்கிறவர்கள். There is no giant that is bigger for you. உங்களை பொறுத்தமட்டில் ஒரு பெரிய ராட்சதன் என்று ஒருவன் இல்லை. Because the Bible says. ஏனென்றால் வேதம் சொல்கிறது. Greater is he that is in me than he that is in the world. இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். What is the giant you're facing? இன்றைக்கு நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற ராட்சதன் என்ன? Is it in your job? அது உங்கள் வேலை ஸ்தலத்திலோ? It is in your family. அது உங்கள் குடும்பத்துக்குள்ளேயோ? Is it in your career? அது உங்கள் எதிர்கால வாழ்க்கை பயணத்திலோ? Is it in your health? இல்லாவிட்டால் உங்கள் உடல் நலத்திலோ? Is it for your children? அது உங்கள் பிள்ளைகளுக்கு அடுத்த காரியமா? Oh, is there a peacelessness in your life? உங்கள் வாழ்க்கையில் ஏதாகிலும் சமாதான கேடு இருக்கிறதா? Are you tormented by the devil? கொல்லாத பிசாசால் வாதிக்கப்படுகிறீர்களா? Are you filled with fear? பயம் நிறைந்திருக்கிறீர்களோ? Are you filled with anxiety? கவலைகளால் வாடுகிறீர்களோ? You don't know what's going to happen. என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? You see this big giant in front of you. உங்களுக்கு முன்பாக இந்த பெரிய ராட்சதனை பார்க்கிறீர்கள். Wow, are you going to win the battle? இந்த யுத்தத்தில் ஜெயிக்க போகிறீர்களா? There might be so many questions that you might be hearing in your voice. இப்படி எண்ணிறந்த சத்தங்கள் உங்கள் கேள்வி கணைகள் உங்கள் காதுகளுக்குள் துளைத்துக் கொண்டிருக்கலாம். Already David has been hearing things after bad news. ஏற்கனவே தாவீதின் செவிகளிலே துர்ச்செய்தியில் துர்ச்செய்தி தான் விழுந்து கொண்டிருக்கிறது. Right from the beginning of this chapter. இந்த அதிகாரத்தின் ஆரம்பத்திலிருந்து until now. இதுவரைக்கும் everyone is speaking discouraging words. எல்லாருமே அதேரியப்படுத்தி சோர்ந்து போகும் வார்த்தைகளை தான் பேசுகிறார்கள். You might be thinking today. இன்னைக்கு நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். There is nobody to motivate me. என்னை ஊக்குவிக்க ஒருவரும் இல்லை. Nobody to encourage me. என்னை தட்டி கொடுப்பார் ஒருவரும் இல்லை. I have to encourage myself. நானே என்னை தைரியப்படுத்திக் கொள்ள
பெலிஸ்திய ராணுவமே தாவீது சொல்லுகிறதை கவனமாய் கேளுங்கள். He said, but I come to you. அவர் சொல்கிறார், நானோ உன்னிடத்தில் வருகிறேன். Something very special. மிகவும் விசேஷமான ஒன்றோடு. And I know the power of that. நான் அதன் வல்லமையை அறிந்திருக்கிறேன். Hallelujah. Hallelujah. What is it, my dear brother, my dear sister? என் அன்பு சகோதரனே, சகோதரி, அது என்ன? He says, அவர் சொல்கிறார், I come in the name of the Lord. Of the God of the armies of Israel. இஸ்ரவேலுடைய ராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் நான் வருகிறேன். The name above every name. எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். Hallelujah. Hallelujah. That is his armor. அதுவே அவருடைய கவசம். That is his strong confidence. அதுதான் அவருடைய உறுதியான திடநம்பிக்கை. He's saying, I come to you in the name of the Lord of hosts. அவர் சொல்கிறார், சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் நான் வருகிறேன். The God of the armies of Israel. இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவன். Whom you have defied. நீ நிந்தித்தவர். Hallelujah. Hallelujah. I am not afraid of you. நான் உன்னை கண்டு பயப்படவில்லை. I am not afraid of your disdainful words. உன்னுடைய சட்டை பண்ணுகிற வார்த்தைகளை கண்டு நான் அஞ்சவில்லை. I am not afraid of your debilitating words. என்னுடைய இழிவுபடுத்தும் உன்னுடைய இழிவான வார்த்தைகளை கண்டு நான் அஞ்சவில்லை. You bring what you have. உன்னுடைய இருக்கிறதை கொண்டு வா. But I am going to come against you. நானோ உனக்கு எதிராக வருவேன். Because I know. ஏனென்று கொண்டு தெரியும். That he anointed me. அவர் என்னை அபிஷேகித்திருக்கிறார். He has anointed me. அவர் என்னை அபிஷேகம் பண்ணினார். This is just nothing. இதெல்லாம் ஒண்ணுமில்லை. This is just the beginning. இது வெறும் He's going to bless me. அவர் என்னை ஆசீர்வதிக்க போகிறார். Do you believe it, my dear sister? என் அன்பு சகோதரியே, நீங்க நம்புறீங்களா? My dear brother. என் அன்பு சகோதரனே. Your bank balance might be very low today. இன்றைக்கு உங்களுடைய வங்கி இருப்பு மிகவும் குறைந்திருக்கலாம். But God has a plan for you. ஆனால் தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். You say, I come in the name of the Lord of hosts, the God of the armies of Israel. இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்திலே நான் வருகிறேன் என்று சொல்லுவீர்களா? You say he is going to bless me. அவர் என்னை ஆசீர்வதிப்பார் நீங்க சொல்ல போறீங்களா? He's going to bless me more. அவர் இன்னும் அதிகமாக என்னை ஆசீர்வதி Then I am going to become a blessing. அப்பொழுது நான் ஆசீர்வாதம் ஆவேன். Hallelujah. We are called to be more than conquerors. முற்றிலும் ஜெயங்களுவராய் இருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். You are more than a conqueror. நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். The Lord is the one who fights a battle. கர்த்தரே நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர். We are strong because of him. அவரால் தான் நாம் பலவான்களாய் இருக்கிறோம். Hallelujah. Hallelujah. Do you believe that? இதை நீங்கள் நம்புகிறீர்களா? God has a great plan and a purpose for each and every one of us. நம் ஒவ்வொருவரை குறித்தும் தேவன் மகத்தான நோக்கங்களோடு திட்டம் தீட்டி வைத்திருக்கிறார். Sometimes we won't know it சில நேரங்கள்ல அது நமக்கு தெரியாமல் இருக்கும். People around us also might not know நம்மை சுற்றி இருக்கிறவங்களும் அதை அறியாமல் இருக்கலாம். That is why we see so many different words. ஆகவே தான் வித்தியாசமான பலதரப்பட்ட வார்த்தைகளை பார்க்கிறோம். But as a child of God ஆனாலும் தேவனுடைய பிள்ளையாக He is our good shepherd. அவருடைய நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். And we are his beloved sheep. நாம் அவருடைய பிரியமான ஆடுகள். God is so protective of you. தேவன் உங்கள் மீது அவ்வளவு பாதுகாப்புள்ளவராய் இருக்கிறார். He wants to take care of you even in the little minute details. மிகவும் சிறிதான அற்பமான சிறிய சின்ன விஷயங்களையும் உங்களை அவர் கவனித்து பராமரிக்க விரும்புகிறார். Do you don't know we can never measure how much he loves us. எவ்வளவாய் அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதை அளந்து பார்க்கவே முடியாது. If you're waiting for something. ஏதாவது ஒரு காரியத்துக்காக நீங்கள் காத்திருந்தால் The Lord has a plan for that. கர்த்தர் அதை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். If you're feeling weary. நீங்கள் விடாய்த்து போனதாக உணர்ந்தால் Tell the Lord. கர்த்தரிடம் சொல்லுங்கள். Increase my faith. என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். Increase my faith. என் விசுவாசத்தை அதிகரியும். I believe in you. நான் உம்மை நம்புகிறேன். I'm facing this giant. நான் இந்த ராட்சதனை சந்திக்கிறேன் ஐயா. But I don't know how to fight this battle. ஆனால் எப்படி யுத்தம் பண்ணுவது எனக்கு தெரியவில்லை. Hallelujah. Hallelujah. If people are speaking disdainful words around you. அசட்டை பண்ணுகிற வார்த்தைகளை மக்கள் உங்களை சுற்றிலும் பேசுகிறார்களா? You are very strong. நீங்கள் மிகவும் பலவானாய் இருக்கிறீர்கள். They might speak because they are jealous of you. அவங்க உங்க மேல பொறாமையினால தான் பேசுறாங்க. You don't have to run and hide. அதுக்காக நீங்கள் ஓடி ஒளிய வேண்டியதில்லை. Instead ஐக்கிய உறவு கொள்ள தேவன் அல்லாதி பிரியம் உள்ளவர். இதுவரை அவர் பேச நீங்கள் கேட்காமல் இருக்கலாம். The Lord spoke to me. கர்த்தர் என்னோடு பேசினார்னு சொல்றதுனா என்னனு உங்களுக்கு தெரியாம இருக்கு. The Lord is going to speak to you. கர்த்தர் உங்களோடு கூட பேச போகிறார். Let's prepare our hearts. நம் இதயங்களை ஆயத்தப்படுத்துவோம். Lord speak to me Lord. என்னோடு பேசும் கர்த்தாவே. Help me Lord. எனக்கு உதவி செய்ய மாட்டே. Shall we sing the song right now? இப்போது அந்த பாடலை நாம் பாடுவோமா? ஜெபம் செய்யும் போது Yeah.
Lord, as you're speaking to your people, Lord, ஜனங்களோடு நீ பேசிக்கொண்டிருக்கும் போதே கர்த்தாவே, fill them with your love. உம்முடைய அன்பினால் அவர்களை பலமாய் நிரப்பும். Let them know how much you love them. எவ்வளவாய் நீர் இவர்களை நேசிக்கிறீர் இவர்கள் அறிந்து கொள்வார்களாக. Not sometimes they feel that you don't love them. சில நேரங்களில் நீர் அவர்களை நேசிக்கவில்லை என்பது போல் உணர்கிறார்கள். Lord, I pray. இன்னைக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, that you will reach out and touch them. நீருடைய கரத்தை நீட்டி அவர்களை தொடுவீராக. Speak to them. அவர்களோடு பேசும் ஆண்டவரே. Whisper into their ears. அவர்கள் காதுகளுக்குள் மெதுவாக We are longing for you, Lord. உம்மீது நாங்கள் ஏக்கம் கொண்டிருக்கிறோம் ஐயா. Encourage your people, Lord. ஜனங்களை தைரியப்படுத்துங்கப்பா. If they have been hurt in the past, கடந்த காலங்களில் அவர்கள் காயப்பட்டிருப்பார்களானால், people have spoken sharp words to them, கூர்மையான வார்த்தைகளால் மக்களை அவர்களை காயப்படுத்தி இருந்தால், Lord, I pray. இப்பொழுது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. Right now, let your hand, உம்முடைய திருக்கரம், reach out and touch them. அவர்களை தொடுவதாக. Heal all the wounds. காயங்களை எல்லாம் குணமாக்குவீராக. Past wounds, எல்லா கடந்த கால காயங்கள் குணமாகட்டும். The pain they are bearing, சுமந்து திரிகிற வலி வேதனைகள் எல்லாம், every rejection, எல்லா புறக்கணிப்புகளும், every spirit of putting them down, இவர்களை மட்டம் தட்டின எல்லா ஆவியின் கொடூரங்களும், in Jesus name, இயேசுவின் நாமத்திலே, let your love, உம்முடைய அன்பு, let your blood, உம்முடைய திருரத்தம், just come and cover it up, இறங்கி வந்து இப்பொழுது அதை மூடுவதாக. Heal those wounds, அந்த காயங்களை எல்லாம் குணமாக்கும். Transform them, இவர்களை மறுரூபப்படுத்தும். Transform இவர்களை மாற்றும் ஆண்டவரே, ஜாயன்ஸ் ஆஃப் ஃபெய்த், விசுவாச ராட்சதர்களாக, who will rise up, ஆர்த்தெழுவார்களாக, who will not be afraid, பயப்படாதவர்களாக, who will not be intimidated, எதற்கும் மிரளாதவர்களாக இருக்க, who will not run and hide, ஓடி ஒளிய வேண்டாம், but just like David, ஆனால் தாவீதை போலவே, hurry and run towards the problem, பிரச்சனை நோக்கி தீவிரமாய் ஓடுவார்கள், they will run because they know who their God is, தங்கள் தேவன் யார் என்று அறிந்ததினால் தீவிரமாய் ஓடுவார்கள். You are the God of Israel. இஸ்ரவேலின் தேவனென்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. We come in the name of the Lord of hosts, the God of Israel. இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறோம். You are such a wonderful name. நீர் அவ்வளவு அதிசயமான நாமம் உள்ளவர். The powerful name. வல்லமையான நாமம் ஐயா. The beautiful name. அழகான நாமம். The wonderful name. அற்புதமான திருநாமம். The name above every name. எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். Every knee shall bow. உலகங்கள் யாவும் முடங்கும். Every tongue shall confess. யாவும் அறிக்கை செய்யும். Jesus Christ is Lord. இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர். Lord, we thank you. உமக்கு நன்றி சொல்கிறோம். Thank you for the healing. சுகத்துக்காக நன்றி. Thank you for the healing in the body. சரீரத்திலே தந்த ஆரோக்கியத்துக்கு நன்றி. Thank you for healing in the emotional realm. உணர்வுபூர்வமான மண்டலத்தில் கட்டப்பட்ட ஆரோக்கியத்துக்கு நன்றி அப்பா. You are a good shepherd. நீர் நல்ல மேய்ப்பர். We are your sheep. நாங்கள் உங்களுடைய ஆடுகள். Thank you for your touch. உங்க தொடுதலுக்கு நன்றி. Thank you for your touch. உங்க தொடுதலுக்கு நன்றி. We love you. உம்மை நேசிக்கிறோம். We love you Jesus. உம்மை நேசிக்கிறோம். We love you Lord. உம்மை நேசிக்கிறோம். We love you. உம்மை நேசிக்கிறோம். Thank you for your care. பரிவுக்கு நன்றி. Thank you for your love. உம்முடைய அன்புக்கு நன்றி சொல்லுங்க. Thank you for your compassion. உம்முடைய மனதுருக்கத்துக்கு நன்றி ஆண்டவரே. Thank you for your grace. உம்முடைய கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. Thank you for your favor. உம்முடைய தயவுக்கு நன்றி சொல்லுங்க. Thank you for your miracles. உம்முடைய அற்புதங்களுக்கு நன்றி சொல்லுங்க. Thank you for your loving kindness. உம்முடைய உருக்கமான இரக்கங்களுக்கு நன்றி. Thank you for your voice. உம்முடைய சத்தத்துக்கு நன்றி. Thank you for your instruction. உம்முடைய வழிமுறைகளுக்கு நன்றி. Thank you for your guidance. உம்முடைய வழிகாட்டுதலுக்கு நன்றி. Thank you for your comfort. உம்முடைய ஆறுதல்களுக்கு நன்றி ஐயா. Thank you. நன்றி அப்பா. பிரியமானதே, இப்போ காட்டும் ராஜா, இப்போ காட்டும் செய்ய, கடைசியாக பாடி முடிப்போமா? பேசும் பேசும், அப்படியே இரவுல பேசும் ராஜா, பேசும் காலையில அவங்க வேலை செய்யும் போது அவர்களோடு பேசும். Yes, Lord, one more time. Oh, the presence of the Lord. ஏவ சமூகமானது. Just enjoy His presence. பிரசன்னத்தை அனுபவித்து மகிழுங்கள். Enjoy Him. அவரை ரசித்து அனுபவியுங்கள். Enjoy. அவரை மகிழ்ந்து அனுபவியுங்கள். Just bask in His presence. பிரசன்னத்துக்குள் மூழ்கி திளையுங்கள். Yes, one more time. ஒரு முறை கூட பாடுவோம். Speak Lord, என்னோடு பேசு ஆண்டவரே. I love you Lord. உம்மை நேசிக்கிறேன் கர்த்தாவே. Just admire Him. உம்மை வியந்து போற்றுங்கள் அவரே. Thank you. ஆண்டவா பிரிய மானதே, நன்றி இயேசுவே. போகா தும் செய்ய ஆயத்தம். ஆண்டவா Hallelujah. Hallelujah. Thank you. And
நன்றி அப்பா. Presence is so divine. The prasanam appolavu devigamanadu. There's no greater joy. Idilum peridana thoru magalchi illai. There's nothing in this world can satisfy. Yulagathil ver ondru namai pidithirthi padutha mudiyadu. Your presence is heaven to me. Unga prasanam dhaan pa enakku paralogam. Your presence is all I need. Unga prasanam ondru dhaan enakku vendum appa. Thank you. Umakku nandri aandavare. For your presence. சமூகத்துக்கு நன்றி சொல்லு. Thank you for the angelic host. தூதர்களின் சேனைக்கு நன்றி அப்பா. Thank you for releasing them to minister unto your people. உம்முடைய மக்களுக்கு ஊழியம் செய்யவேளை அனுப்பி வைத்திருக்கிறீரே நன்றி சொல்கிறோம். We love you. உம்மை நாங்கள் நேசிக்கிறோம். We praise you. நாங்கள் உம்மை துதிக்கிறோம். We bow before you. உமக்கு முன்பாக விழுந்து பணிகிறோம். We give you all the glory. மகிமை எல்லாம் உமக்குரித்தாக்கு. Be with all your people. ஜனங்கள் எல்லாரோடும் கூடவே இருங்க. For the rest of the week. மீதமுள்ள வாரம் முழுவதும் கூட இருங்க. Protect them. இவர்களை பாதுகாத்தருளும். Preserve them. இவர்களை காப்பாற்றியருளும். Exalt them. இவர்களை உயர்த்தியருளும். Do miracles in their lives. இவர்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்யும். Guide them. இவர்களை வழிகாட்டி Let them be satisfied in you, Lord. உம்மில் அவர்கள் திருப்தி அடையட்டும் அப்பா. Let them be joyful because of your presence. உங்க பிரசன்னத்தை நிமித்தம் மகிழ்ந்து கெம்பீரிப்பார்களா. We give you all the glory. எல்லா மகிமையும் உமக்குரித்தாக்குங்க. In Jesus name we pray. இயேசுவின் திருநாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் பிதாவே. Amen. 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 Hallelujah. Hallelujah. The presence of the Lord is so wonderful. கர்த்தர் சமூகம் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. Continue to enjoy his presence. தொடர்ந்து அவருடைய பிரசன்னத்தை அனுபவித்து மகிழ்ந்து கொண்டே இருங்க. Continue to bask in his presence. சமத்துக்குள் தொடர்ந்து மூழ்கி திளையுங்க. You're very special. நீங்க ரொம்ப விசேஷமானவங்க. Doesn't matter what people are talking around you. மக்கள் உங்களை சுற்றி என்ன பேசினாலும் பரவாயில்லை. What the Lord has said. கர்த்தர் என்ன சொன்னாரோ. That will stand forever. அதுதான் என்றைக்கும் நிற்கும். He has a purpose for you. உங்களை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். He is our healer. அவர் நம்மை குணமாக்கும் பரிகாரி. He is our provider. அவர் நம் தேவையை சந்திக்கிறவர். He is a miracle worker. இவர் அற்புதங்களை செய்கிறவர். He is our good shepherd. கர்த்தர் நம்முடைய நல்ல மேய்ப்பர். He is our guide. அவரே நம்முடைய வழிகாட்டி. And he is a powerful God. வல்லமையுள்ள தேவன் இவர். Like David. தாவீதை Let's rise up in faith. நாம் விசுவாசத்தில் ஆர்த்தெடுவோம். Become a giant slayer. ராட்சதனை வீழ்த்துகிறவர். Hallelujah. Hallelujah. Are you blessed this evening? சாயங்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டீங்களா? We love you. உங்களை நேசிக்கிறோம். We are praying for you. உங்களுக்காக ஜெபிச்சிட்டே இருக்கிறோம். Each and every one of you. ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். Oh, it's such a joy to pray for you. உங்களுக்காக ஜெபிப்பதில தான் அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. Continue to dwell in the presence of the Lord. எப்போதும் தொடர்ந்து தேவ பிரசன்னத்துக்குள்ளே தங்கி இருங்க. Have a blessed rest of the week. மீதமுள்ள வாரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. We will meet you on Sunday. ஞாயிற்றுக்கிழமை உங்களை சந்திக்கிறோம். Be blessed. And be a blessing. ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஆசீர்வதித்தோடு இருங்கள். ஆமென். ஆமென்.